என்னங்க கோல்ட் காஃபாக இருக்கா, த்ரோட் பெயினாக ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மிளகு ரசம் குடித்தா கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். வீட்டிலே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மிளகு ரசம் ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் 2 தக்காளி பழம் சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 4 பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொடி இருக்குல்ல, அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் புளி தக்காளி கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, அது இது மேலே ஊற்றிட்டு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆகும் அது தளன்னு கொதிச்சு வரத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரத்துலலாம் லேசாக நுரைச்சி வந்திருக்கு. ரசம் கொதிக்கக்கூடாது. கொஞ்சமாக மேலே நுரைச்சி வந்த உடனே கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான். கோல்ட் காஃப், த்ரோட் பெயினுக்குலாம் இது ஒரு இன்ஸ்டன்ட் ஹோம் ரெமடினே சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஆல்.